ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி இந்த மத்தியானம் லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்டை வத்தல் போட்ட புளிக்குழம்பு தான். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன், கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, சுண்டை வத்தல், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள், மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிட்டு அதில் வந்து நம்ம வந்து அது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஸ்லிம்மில் வச்சு அது மூடி வச்சிடலாம். சைடில் வந்து ரசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு வந்து பொல்லங்காவும் கடலப்பருப்பும் போட்டு பொரியல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நம்ம இந்த புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் போட்டு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு புளி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம்னா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்க 2 பேருக்கும் வந்து பொல்லங்காய் பொரியல் போட்டு தான்